Hello friends, welcome back to my channel Easy Recipes by Mariajud. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மஷ்ரூம் டிக்கா மசாலா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வீட்டிலையே ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போது மஷ்ரூம் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு ட்ரை கிளாத் இல்லைனா ஒரு டிஷ்யூ வச்சு ஒரு மஷ்ரூமாக நல்லா தொடச்சி அது மேலே இருக்க ஈரத்தெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் தயிர் எடுத்துக்கோங்க, 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், அதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறமா ½ லெமனோட ஜூஸ் புழிஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவு. இப்போது இது எல்லாத்தையும் ஒரு ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ ஒரு மஷ்ரூமாக நம்ம ஆட் பண்ணிடலாம் இதில். ஸோ எல்லா மஷ்ரூமே போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போது இது ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டர்லாம் நல்லா உருகுனதுக்கப்புறமா இப்போ நம்ம 15 மினிட்ஸ் நல்லா ஊற வச்ச இந்த மஷ்ரூம் டிக்காவை நம்ம இதை ஒன்றுன்னா நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பிரட்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ மஷ்ரூம்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது மஷ்ரூம் ஃப்ரை பண்ண அதே எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பிரியாணி இலை, 1 டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு வெங்காயம் இந்த மாதிரி நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி லேசாக வதக்கினா போதும், ரொம்ப வதக்கிட வேண்டாம். லேசாக வதக்கிட்டதுக்கப்புறமா இப்போது இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு லேசாக வதக்கிடுங்க. ஒரு பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ வந்து தூளில் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், அப்புறமா கரம் மசாலா 1 டீஸ்பூன், இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம இதுக்கு தேவையான தக்காளி ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 2 சின்ன சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கிரேவி நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு இப்போ மறுபடியும் அதே தவாவில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம அதை ஆட் பண்ணிடலாம். நம்ம கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றணும். அதுக்கு நம்ம மிக்ஸி ஜாரில் பேலன்ஸ் இருக்கிற பேஸ்ட்டில் வந்து ஒரு 1/2 கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. லேசாக கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை ஆட் பண்ணிடலாம். ஸோ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது நம்ம மஷ்ரூம் டிக்காவை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிரேவியோடு மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மல்லி இலையை மேலே தூவிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மஷ்ரூம் டிக்கா மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.